Good evening and Namaskarams. Welcome to Hamsadhwani's 31st anniversary celebrations jointly with Sri Krishna Sweets this evening. Firstly, our humble tribute to our founder R. Ramachandran, whose pioneering work and inspiring ideals which has shaped our organization's journey and has made it a vibrant Sabha. We will continue to put our best efforts forward and promote art and culture and serve society with vigor and commitment. Great work are performed not by strength but by perseverance, goes the saying. RRC laid a strong foundation and ensured we enjoy the goodwill of members and rasikas, the affectionate cooperation of artists fraternity, the appreciative support of media, and the generous patronage and support of sponsors, along with a team of dedicated Hamsadhwani art-loving office bearers. It was our practice to recognize an eminent citizen on our annual day, a trendy idea mooted by R. Ramachandran and supported by a generous patron of art and culture, Sri M. Murali. However, circumstances are not conducive for live events and public gatherings now. We should avoid any risk for all stakeholders, artists, rasikas, organizers, and support staff, as the pandemic is not over. Hence, we leverage technology to connect with you on this festive evening. Challenges are what make life interesting, and overcoming them is what makes life meaningful. In this context, we would like to highlight that the December season in 2020 was conducted in the virtual mode as Yours Truly Margari by the Federation of City Sabhas as a timely joint initiative. As things stand today, the pandemic is not yet over, and the Federation will take a responsible and wise decision soon on the 2021 festival. Stay tuned for updates and support us and our united efforts to keep the spirit of Margari. In the meantime, let us encourage and cooperate with the government and follow COVID appropriate behavior. At this juncture, I appeal to all of you to thank and laud the spirit of sacrifice and dedicated work by the medical fraternity, staff of state and central governments, and all support systems who have been working tirelessly for all of us since March 2020 to fight this battle. A double delight for us, as this joyous anniversary event is also a momentous occasion as the nation is celebrating its 75th year of Indian independence. We commemorate the milestone with Vidwans and Vidushis coming forward with prayerful and patriotic melodies rendered with fervor and affection. Eminent Tamil orators have joined us, sharing their stirring thoughts on Punya Bharatam and, of course, the glory in impactful Tamil. Solvendargal, Tamil Panbalargal, Pechal Namai Irpavargal, Desapatrai Namakku Ootubavargal, Isaikavi Ramanan, Tirupur Krishnan, Marabin Maindan Muttaya, and Thirumathi Bharathi Thirumagan, Ungalukku Ellorum Oru Virundai Padaippargal, Avargalukku Engalada Manamarndha Nandriyum Paarattugalaiyum Therivikiren. Friends, we had a patriotic start on 15th August with renowned and gifted Vidushi Gayatri Venkatragavan's soulful renditions. Young and talented Sunil Gargian endowed with a nice Padantaram and Sariram presented a concert on 16th August, and an energetic and lively Nama Sankirtanam presented by Rajiv Ganesh along with the Mohanam Academy of Music. And today, an adorable and accomplished young achiever, Ramakrishnan Murthy, singing on this special anniversary evening with unwavering commitment to classicism in his powerful and captivating voice, supported by an able team of accompaniments, Sandeep Ramachandran on the violin, Sumesh Narayan on Mridangam, and Anirudh Atreya on Ganjira. Four evenings with inspiring words and divine and patriotic melody greetings are moments for us to treasure and be grateful for. Our Vice President, Sri M. Murali, and his team in Krishna Sweets came forward enthusiastically
to help us put forward this very special series for all of us. We offer our pranams and gratitude to all the artists representing music, dance, theatre, folk, namasankirtanam, spiritual discourse, who have all been engaging us through the virtual mode during these trying times and keeping us enlightened, entertained and connected. All of you artists have been part of Hamsadhwani's journey, and I seek your support and encouraging participation in the future to make our institution radiant and vibrant. Caring is a gift that no one can buy. It's made up of love and concern that roots in our hearts. On this occasion, in keeping with our founder's spirit of not only nurturing art forms but reaching out to the needy during crisis times, we will support this year as well with financial assistance to indigent musicians, drama technicians and other needy sections of the society. Certainly, we emphasize and this aspect of reaching out to the artists, as many of them have been affected significantly in this pandemic due to lack of patronage and opportunities to earn. You may recall our contribution to Musicians Welfare Fund and Drama Technicians last year too, during our anniversary. I am sure many of you will come forward to help with donations for artists' welfare. Let us bring sunshine in the life of those who are deprived. இசை கலைஞர்களின் வாழ்க்கையில் வசந்தம் வர நாம் நிச்சயம் உதவ வேண்டும். Anything is possible when you have the right people to support and back you. My grateful thanks to all the artists, members, ரசிகாஸ், sponsors, media and Hamsadhwani patron in chief Mohan Parasaran, President Ramnath Mani and all our committee members, our office staff and my mother Padma Ramachandran for the encouragement. A word of appreciation is due for our committee member Aparna Gopal for featuring excerpts from concerts from our archives in the YouTube channel and keeping us active and involved. Seeking the blessings of Almighty and our founder R. Ramachandran on this anniversary celebrations. A caution and a friendly reminder: do not violate health guidelines and protocols. Let us not sneak into gatherings and events, throwing caution to the winds. Be safe and be healthy. Take care. Namaskarams and greetings to all of you. Valga Bharatanadu, valarga nam parambariya kalaigal. Thank you. Namaskarams. Good evening. On behalf of Hamsadhwani, I extend a warm welcome to all the members, well-wishers and those attending the online 31st annual celebrations of Hamsadhwani on YouTube. 18th August is a very important day for Hamsadhwani, as it was on this date that Sri R. Ramachandran, popularly known as RRC, founded Hamsadhwani. Since then, it has grown leaps and bounds and has brought programs from various quarters, and today it's a leading sabha in Chennai. Last 2 years has been very challenging, and we have had to face the COVID-19 scenario where normal life has been completely disrupted. Yet, I mean, there are ways in which, I mean, we have found methods to reach out to our members, and we have, I would say, moved from youth hostel to YouTube, and we have brought out many programs from our archives in the last 2 years, as well as some live programs as now. We hope that the pandemic will end soon and we will be back to our youth hostel in a short period of time. However, till then, we will continue to give good entertainment and good enjoyable programs to our members. We also thank all our members for their great support that they have provided to Hamsadhwani
in the past and in the last 2 years. Once again, I extend a warm welcome to all of you and hope you will enjoy the programs that follow. Thank you. எல்லாத்துக்கும் நமஸ்காரம். ஹம்சத்வனி இந்த பேரே ஒரு சந்தோஷமான ராகம். அந்த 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 சபாவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா அதோட ஃபவுண்டர் வந்து ஒரு அற்புதமான விஷனை படைச்சிட்டு போயிருக்கார். அவருக்கு என்ன தெரியுமோ அதை லட்சக்கணக்கான பேருக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு பார்வையில் ஹம்சத்வனியை பிரம்மாண்டமாக உருவாக்கியிருக்கார். அதை அடுத்து நம்ம சுந்தர் சார் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வெல் பிளான்டாக பண்ணியிருக்கார். இந்த கோவிட் டைம்லேயும் அவருடைய மெம்பர்ஸும் ஜனங்களும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ரோக்ராமை ரொம்ப அழகாக வடிவமைச்சு ரொம்ப பிரமாதமாக பண்ணிகிட்ருக்கார். அதோடு அந்த மாதிரி ஒரு நல்ல ஆர்கனைசேஷனோடு சேர்ந்து செய்கிறதுல எங்களுக்கு பெருமை. ஹம்சத்வனியில் இன்னொரு பெரிய முக்கியம்னா இந்த டீம் ஒர்க். அங்கே அத்தனை பேரும் அந்த டீமில் இருக்கவங்க அத்தனை பேருமே ஒரு ஒரே மனசோடு இது பண்ணுறங்காட்டிக்கு இந்த சபா வந்து பல பெரிய வெற்றிகள் அடைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள் ஹம்சத்வனி டீம். இதை பார்க்குற ரசிகர்களுக்கு எல்லாத்துக்கும் எனது நமஸ்காரம். தேங்க்யூ. அனைவருக்கும் பாசமான வணக்கம். உங்கள் அன்பு வில்லிசை கலைஞர் கலைமாமணி பாரதி திருமகன் உங்களிடம் பேசுகின்றேன். எல்லாருக்கும் 75வது ஆண்டு இனிய சுதந்திர தின விழா இனிமையான நல்வாழ்த்துக்களை அடியேன் வணங்கி சொல்லிக்கொள்கின்றேன். அதேபோல இசைக்களஞ்சியமாக விளங்கக்கூடிய ஹம்சத்வனி நமது சபாவிற்கு 31வது ஆண்டு விழா என்ற ஒரு வெற்றி சாதனை திருவிழாவையும் இனிமேல் மேலும் மேலும் காணப்போகும் அத்தனை ஆண்டு விழாக்களுக்கும் இன்றைக்கு அடியேன் அச்சாரமாகவும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு எங்கள் தந்தையார் பத்மஸ்ரீ கலைமாமணி கவிஞர் சுப்பு ஆறுமுகம் அவர்கள் இந்த ஹம்சத்வனி சபாவிற்கு அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். இதை நம்முடைய கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முரளி அவர்களும் ஹம்சத்வனி சுந்தர் அவர்களும் இணைந்து நடத்தும் இந்த காலத்திலே பல பல ஆண்டுகளாக பெரிய அளவிலே முன்னேற்றத்தை காணக்கூடிய இந்த ஹம்சத்வனி சபாவிற்கு அப்பா வில்லிசைக்கும் வந்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள் என்பது இந்த நாளிலே நினைக்க வேண்டிய ஒரு விஷயம். எப்பேற்பட்ட இனிய மலரும் நினைவுகள். 1990 ஆரம்பித்த ஹம்சத்வனி அற்புதமான உள்ளம் ஸ்ரீ ஆர் ராமச்சந்திரன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அதை இன்றைக்கு அவர் மகனார் சுந்தர் அவர்கள் மிக திறம்பட நடத்துகிறார். 2 குரல்களை 2 பேரும் மெய்ப்பிக்கின்றார்கள். தந்தைக்கு மகற்காற்றும் நன்றி, அது ஒரு குரல். மகன் தந்தைக்காற்றும் உதவி, இது 2வது குரல். இதை 2 பேரும் அருமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய திருப்பணி திலகம் போல நாமெல்லாம் விளங்கக்கூடிய அன்பே வடிவான பாசமே வடிவமான பண்பே குரலான நேர்மையே உருவான மொத்தத்தில் இனிமையான அன்படுத்த வடிவமாக தொழிலதிபர் திரு கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முரளி அண்ணா அவர்களும் இந்த ஹம்சத்வனி சபாவோடு இணைந்து இப்பேற்பட்ட வெற்றிகளுக்கு அஸ்திவாரமாக அவரிருந்து உழைப்பதற்கும் என் தந்தையார் முரளி அண்ணாவிற்கும் வாழ்த்து சொல்லுகின்றார். அதேபோல் சுந்தர் சாருக்கும் வாழ்த்து சொல்லுகின்றார். நாங்கள்லாம் அன்போடு வணங்குகின்றோம் உங்களை. நீங்கள் எல்லாம் பெரியவர்கள். இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, இந்த ஹம்சத்வனியில் அப்பாவும் வந்து வில்லிசை பாடியிருக்கிறார்கள், அடியனும் வந்து பாடியிருக்கிறேன், என் மகன் கலைமகனும் வந்து பாடியிருக்கிறான். ஆஹா, 3 தலைமுறையும் வந்து பாடும் அளவுக்கு இந்த ஹம்சத்வனியிலே ஒரு ஆழமான அன்பும் ஒரு நல்ல எதிரொலிப்பும் இருப்பதனால்தான் இங்கே இசைக்கலைஞர்கள் தலைமுறை தலைமுறையாக வந்து கலைமுறையை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு எங்கள் குடும்பமே ஒரு சாட்சி. அடேயப்பா, ஸ்ரீ ஆர் ராமச்சந்திரன் சார் அவர்கள் ஆரம்பித்த இந்த ஹம்சத்வனி சபா எப்பேற்பட்ட நல்ல விஷயங்களை நடத்தியிருக்கிறது. பெரிய பெரிய வித்வான்கள், பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் வந்து இங்கே அருமையாக நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறார்கள்.
அதனால் இளைய தலைமுறை விட்டுட்டாங்களா? இல்லை, இளைய தலைமுறைக்கும் பல நிகழ்ச்சிகளும் கொடுத்து அவர்கள் இசையை கற்றுக்கொள்வதற்கான ஒரு அருமையான இசைப்பள்ளியும் இதன் சார்பிலே நடத்தி வருகின்றார்கள். அதேபோல் இயல் இசை நாடகம் முத்தமிழ்னா மூணு இல்லையா, அதனால் இயல் துறையாக கவியரங்கங்கள் பேச்சுக்கள் நிறைய நடக்கின்றன. அதேபோல் இசை நிகழ்ச்சி கேட்கவே வேண்டாம், குற்றாலம் போல கொடுத்து கொண்டே இருக்கிறது. நாடக நிகழ்ச்சிகளும் நடத்துகின்றார்கள். நாடக கலைஞர்களும் இசைக்கலைஞர்களும் இயல் கலைஞர்களும் பெரிய பெரிய விருதுகள் கொடுத்து கௌரவிக்கப்படுகின்றார்கள். குரு சிஷ்ய பரம்பரை அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட், அதில் சீனியர் ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா, ரொம்ப அனுபவமிக்கும் ஆசிரியர்கள், அவர்களை கூப்பிட்டு கௌரவித்து அந்த இளைய தலைமுறைக்கு ஒரு ஊக்கம் கொடுத்து அப்பேற்பட்ட நிகழ்ச்சிகளையும் இணைந்து நடத்துகின்றார்கள். டிஸ்டிங்கிஷ்ட் சிட்டிசன் ஆஃப் தி இயர் அவார்டு அப்படின்னு ஒரு அற்புதமான அவார்டு நம்முடைய முரளி சார், கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முரளி அண்ணா, பேட்டர்ன் ஆஃப் தி சபா, அதே போல் சுந்தர்ஜி எல்லாருமாக இணைந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விருது அற்புதமான விருது. இதை யாரெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னா, டாக்டர் சாந்தா கேன்சர் இன்ஸ்டியூட் அப்பேற்பட்ட பெருந்தகையார், அதே போல் நம்முடைய மகாபிரியவாளுக்கே கண் அறுவை சிகிச்சை செய்த பெருமையுடைய டாக்டர் பத்ரிநாத் அண்ணா சங்கரநேத்ராலயா, இவர்களும் இதை போல பெரிய பெரிய லெஜண்ட்ஸும் இந்த அவார்டை வாங்கியிருக்கிறார்கள் என்பது நம் ஹம்சத்வனிக்கு பெருமை, அதை நடத்தும் அனைவருக்கும் பெருமை, உறுப்பினராகிய உங்களுக்கும் பெருமை, இரு கண் போல இருந்து நடத்தும் முரளி சாருக்கும் சுந்தர் சாருக்கும் பெருமை, எங்களை போன்ற கலைஞர்களுக்கும் பெருமை. பல பல விருதுகள் கொடுக்கிறார்கள், பல பல இசை நிகழ்ச்சிகள், அதே மாதிரி தீமேட்டிக் கான்சர்ட்ஸ்லாம் நிறைய நடத்துகிறாங்க, நிறைய உறுப்பினர்கள் இருக்கீங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தாலே ஒரு தனி வைப்ரேஷன், ஏன்னா பக்கத்தில் வந்து அருமையான காற்றுக்களை தரக்கூடிய நிறைய மரங்கள் இருக்கின்றன. அங்கே காற்று வரும், இங்கே சங்கீத ஊற்று வரும், இதை விட என்ன வேணும்? இப்படி ஒரு அருமையான வைப்ரேஷனில் இந்த நிகழ்ச்சி நடக்கின்றது. குறிப்பாக சமூக தொண்டுகளும் நிறைய செய்கிறார்கள். இப்பேற்பட்ட 30 ஆண்டுகளாக வெற்றியாக இந்த சபாவை நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும், ஆரம்பித்த அந்த திருநல்ல உள்ளத்திற்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இதை தொடர்ந்து செய்யக்கூடிய அனைவருக்கும் எங்களுடைய ஊக்கமான வாழ்த்தினையும் வணக்கங்களையும் தருகின்றோம். இதில் எங்களுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹம்சத்வனி சபா ஃபோக்லோர் கலைகளையும் நாட்டுப்புற கலைகளையும் அற்புதமாக ஆதரிக்கின்றார்கள். அதுக்கு எங்கள் அப்பாவே ஒரு சாட்சி. அப்பா வந்து வில்லுப்பாட்டு பாடியிருக்கிறார்கள், அடியேனும் பாடியிருக்கிறேன், என் மகனும் பாடியிருக்கிறார் என்று சொன்னேன். அதில் ஒரு தலைமுறையான விஷயத்தை ஹம்சத்வனி சபாவுக்கு சொன்ன மாதிரி சுதந்திரத்துக்கும் சொல்லலாம். எப்படி தெரியுங்களா, 1947 முன்னாலேயே வில்லுப்பாட்டு என்ற இந்த கலை நம்முடைய இந்திய மக்களுக்கு தேசபக்தியை ஊட்டுவது மட்டுமல்லாமல் சுதந்திரத்துக்கான வீர உணர்ச்சியையும் தூண்டியது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வரலாற்றிலே இடம்பெற்ற அற்புதமான கலைதான் எங்கள் வில்லிசை கலை. அதற்கு சாட்சி, அதாவது எந்த பொருத்தம் பாருங்கள், ஹம்சத்வனியரோட ஆண்டு விழா இங்கே 3 தலைமுறையாக பண்ணியிருக்கோம், அதே மாதிரி வில்லுப்பாட்டு அத்தனை ஆண்டுகளாக பாடிக்கொண்டிருக்கிறோம், அதையும் 3 தலைமுறையாக செய்கிறோம். ஆக எப்பேற்பட்ட பொருத்தம் பாருங்கள் இந்த வில்லிசை கலைக்கும். இப்போ தான் நம்மளுக்கு 15 ஆகஸ்ட் நம்மளுடைய சுதந்திர தினத்தை அருமையாக கொண்டாடினோம், அதற்கும் மிகப்பெரிய பொருத்தம் உண்டு. அது எப்படிங்க அப்படின்னா, அந்த காலத்தில் முறுக்கு பாட்டி அப்படின்னு ஒருத்தி வில்லுப்பாட்டு பாடினா, அவள் கூட இந்த வில்லுப்பாட்டை பாடி ஊரா ஊரா தோட்டத்தில் ஒருத்தம் போட்டா வெள்ளிரிக்கா, காசுக்கு 2 நவிக்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளக்காரன் என்ற பாடலை பாடியிருக்கிறாள். 1947 ஆகஸ்ட் 15 நம் நாடு எப்படி இருந்தது என்பதை கண்ணாலே கண்ட என்னுடைய தந்தையார் பத்மஸ்ரீ கவிஞர் சுப்பு ஆறுமுகம் அவர்கள், காந்தி பேரை சொன்னவுடன் கம்பெடுத்து வந்தவங்க கண் முன்னால் அதே கம்பில் காந்தி கொடி கட்டினாங்க, காந்தி தத்தா பாரு கண்ணாடி போட்டிருக்காரு, அவர் கையில் பெரிய தடியே காணோம் தலையில் முடியே என்று அற்புதமாக காந்தியை பற்றியும் தேசத் தலைவர்களை பற்றியும் சுதந்திர கிடைச்ச காட்சியை பற்றியும் அன்றைக்கு இருந்து அனுபவித்த என் தந்தையார் பாடியிருக்கிறார்கள். அப்புறம் பாருங்கள் வளர்ச்சியை பாருங்கள், அப்பொழுது நாங்கள் இல்லை என்றாலும் 25 ஆண்டு நிகழ்ச்சி, சுதந்திரம் கிடைத்து 25 ஆண்டிலே வில்லிசைத்தோம், 50
வில்லிசைத்தோம், 75 வில்லிசைக்கின்றோம், 100 வில்லிசை தலைமுறையாக பாடப்பட போகிறது. இதை விட இந்த வில்லுப்பாட்டுக்கும் இந்த ஒரு அற்புதமான சுதந்திர நாளுக்கும் அந்த 31ஆம் ஆண்டு விழா கொண்டாடி 3 தலைமுறையை நான் எங்களுடைய உதாரணத்தை சொன்னேன். இப்படி எத்தனை தலைமுறைகள் இங்கு பாடியிருக்கின்றனவோ அத்தனை தலைமுறைகளையும் வளர்க்கும் அம்சத்வனி ஒரு முக்கோணம் போல அல்லவா இருக்கிறது. எக்கோணத்திலிருந்து பார்த்தாலும் ஹிருதயத்துக்கு குளிரூட்டும் இசையை வளர்த்து கொண்டிருக்கும், இயலை வளர்த்து கொண்டிருக்கும் இந்த அற்புதமான சபாவினை அடியேன் வாழ்த்துகின்றேன். மகாபரிவர் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை தேசிய திருவிழாவிலே சொல்ல வேண்டாமா? சுப்பு உன் வில்லை பார்த்தா எனக்கு ராமன் நினைவுக்கு வரா, ராமன்னா ராமேஸ்வரம். உன்னுடைய உடுக்கையை பார்த்தா நினைவுக்கு வருகிறது சிவன், சிவன்னா காசி. ராமேஸ்வரம் சவுத்து, காசி நார்த்து. சுப்பு நீ ஒருத்தந்தாண்டா நேஷனல் இன்டகிரேஷனே வச்சுட்டு வில்லுப்பாட்டு பண்ணிட்டு இருக்க. என்றைக்கு மகாபெரியவர் அப்படி சொன்னாரோ அந்த நாளிலிருந்து தேசிய திருவிழாவாகட்டும் தெய்வீக திருவிழாவாகட்டும் அனைத்திலும் வில்லிசை வளர்கின்றது. அதனால் இந்த அற்புதமான சுதந்திர தின விழாவிலே வில்லிசை கலைஞராகிய என்னையும் அழைத்து வாழ்த்து சொல்ல சொல்லியதற்கு என்னுடைய அன்பு சகோதரர் திரு கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முரளி அண்ணா அவர்களுக்கும், என்னுடைய அன்பு சகோதரர் திரு சுந்தர்ஜி அவர்களுக்கும் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் என்னுடைய பணிவான வாழ்த்துக்களை, தலைமுறை வாழ்த்துக்களை கலைமுறையாக்கி சொல்லுகின்றேன். உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிமையான சுதந்திர தின வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இந்த 31ஆம் ஆண்டு விழா வாழ்த்துக்கள். இதனுடைய 100 ஆண்டிலும் நாம் இருந்து பாடிக்கொண்டிருப்போம், வாழ்த்தி கொண்டிருப்போம். வழியவே பல்லாண்டுகளும் 31ஆம் ஆண்டு விழா அம்சத்வனி பல்லாண்டு வாழியவே, 75ஆம் ஆண்டு விழா இனிதே கொண்டாடினோம், 100 வில்லு பாட்டு பாடியே கொண்டாடுவோம் வாழியவே. ஜெய ஜெயசங்கர அரகர சங்கர ஜெய் ஹித். எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம தேசத்தோட 75வது சுதந்திர தினம் ஒட்டி ஹம்சத்வனி சபா வந்து அதோட 31வது ஆனிவர்சரி, அதுக்கு வந்து நாங்கள் இன்னைக்கு கச்சேரி பாடுறது வந்து அதில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். நாங்கள் நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்த சபாவுக்கும் வந்து ஒரு பெரிய ஒகேஷன் இது. ஸோ இது ரெண்டுமே ஒட்டி நாங்கள் கச்சேரி பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்னோட சேர்ந்து வித்வான் சந்தீப் ராமச்சந்திரன் வயலின், வித்வான் சுமேஷ் நாராயணன் பிரதங்கம், வித்வான் அனிருத்தாத்ரேயா கஞ்சிரா இவரோட சேர்ந்து கச்சேரி பாடுறதில் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப நாளாக என் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிற சுந்தர் சாருக்கு இந்த வாய்ப்பு தந்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ. நமஸ்காரம். உபசாரம் ஜெய சேவா உன்னார நீ மறவ குரா. உபசாரம் ஜெய சேவா உன்னார நீ மறவ குரா. உபசாரம் ஜெய சேவா உன்னார நீ மறவ குரா.
Amba
Na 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 na.
Kamakshi Katakshi Shri Kamakshi Katakshi Yeah.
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 Thank you.
स्वजन मधुर
ஆயி முரளி ஸ்வசன மகுர ம் பிரணம் அதரமணி சமீபம் அதரமணி சமீபம் தவத்யாம் அதரமணி சமீபம் பிராப்தவத்யாம் பவத்யா கதய ரகசி கர்ணே கதய ரகசி கர்ணே மந்தசானந்தசி கதய ரகசி கர்ணே மதசானந்தசு ஸ்வசன மதுர சக்னே
स्वजन मधुर सग्ने अधरमणि समी प्राप्तवत्यां भवत्यां कथय रहसि कन्ये अधरमणि जमी अधरमणि जमी प्राप्तवत्यां भवत्या कथय रहसि कन्ये मदशा